கவின் ட்ரீட். நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்கூல் மெமரிஸும் அப்புறம் நான் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று பண்ணியிருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டை எங்கள் வீடியோவுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. இந்த புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கவின்மா ஸ்கூலில் கொடுத்த புக்ஸு தான். என்னென்ன புக்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு புக்கு பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் புக்ஸு, நெக்ஸ்ட்டு வந்து 4 லைன் நோட் ஒன்றும், அப்புறம் வந்து மேக்ஸ் நோட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் புக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கலரிங் புக்கு, கலர் அடித்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இது வந்து கலரிங் புக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங் நோட்டு. அப்புறம் இந்த புக்கு பார்த்திங்கன்னா ஸ்க்ராப் புக்கு. இது எதாவது அவங்க ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் ஆகும், அதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரைம்ஸ் அண்டு ஸ்டோரிஸ் புக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக்ஸ் எல்லாம் தான் ஸ்கூல்லேருந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுச் ஒன்று, ஒரு க்ரையான்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. ஸ்கூல்லேருந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புக்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரௌன் ஷீட் போட்டு வித் லேபிள் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த புக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல்லே வச்சுருவாங்க, நம்மளுக்கு வந்து கொடுத்து விட மாட்டாங்க. ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் மட்டும்தான் வீட்டுக்கு கொடுத்து விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. கவின்மா வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நர்சரி ப்ரீகேஜி. அவனோட ஏஜ் பார்த்திங்கன்னா 3.5, 3 years 5 months. ஆனால் பெங்களூர்லலாம் பார்த்திங்கன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் த ஸ்கூலில் வந்து 3 years 5 monthsக்கு வந்து ப்ரீகேஜி தான் எலிஜிபிள்னு சொன்னாங்க. ஸோ ப்ரீகேஜி தான் சேர்த்துக்கிட்டாங்க. பெங்களூரில் வந்து மோஸ்ட் ஆஃப் த ஸ்கூலில் பார்த்திங்கன்னா 2.5 years to 3.5 years வந்து பேபி சிட்டிங்கு, 3.5 ஏஜ்லேருந்து 4.5 ஏஜ் வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ரீகேஜி தான் ஜாயின் பண்ணுறாங்க. இது எதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபஸ்ட்டு கிட்ட ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறது எப்போன்றது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா நானுமே அந்த கன்ஃபியூஷனில் இருந்தேன். ஏன்னா நம்ம டிஎன்லலாம் பார்த்தீங்கன்னா 3.5 ஏஜ்லேருந்து 4.5 ஏஜுக்கு வந்து எல்கேஜி ஜாயின் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இங்கே பெங்களூரில் மோஸ்ட் ஆஃப் த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 3.5 ஏஜ்லேருந்து 4.5 ஏஜ் வந்து ப்ரீகேஜி தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிட்ட ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்கூல் படிச்சுட்ருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா மே லாஸ்ட் ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக ஆயிரும். ஏன்னா வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் வந்து ஸ்கூலெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதனாலே நம்ம வந்து ரொம்ப ஃபீல் ஆகிடுவோம். ஆனால் வந்து இன்னொரு பக்கம் ஒரு சந்தோஷமாக இருக்கும். சில பேர் வந்து புது ஸ்கூல், புது ஃப்ரெண்ட்ஸ், புது புக்கு, புது பேக்கெல்லாம் வந்து வாங்குவோன்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருக்கும். நம்ம அதே ஸ்கூலுக்கே திரும்ப போகிறோன்ற சந்தோஷமும் ஒன்று இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து திரும்ப பார்ப்போன்ற ஒரு ஜாலி, ஒரு வந்து ஹாப்பியாக இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் வந்து நியூ புக்கோட ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி தான் புக்குக்கு ப்ரௌன் ஷீட் போடுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இந்த மாதிரி ப்ரௌன் ஷீட் போட்டுட்ருக்கும்போது எங்களோட ஸ்கூல் மெமரிஸை பேசிகிட்டே நாங்கள் போட்டுட்ருந்தோம். எனக்கு சின்ன வயசில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் ஷீட்டு இப்படி தான் போடணும்னு சொல்லி கொடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி தான். என் பையன் ஸ்கூலுக்கு போகிறத பார்த்தா எனக்கு வந்து என்னோடய ஸ்கூல் லைஃப் தான் திரும்ப ஞாபகத்துக்கு வருது. யாரெல்லாம் வந்து ஸ்கூல் லைஃப்பை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் ஷீட் போட்டுட்ருக்கும் போதே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கை மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ சீஸ் பால் பண்ணலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துட்டேன். அதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பேபி பொட்டேட்டோ தான் எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து பிக் சைஸ் பொட்டேட்டோ கூட எடுத்துக்கலாம். பொட்டேட்டோ சீஸ் பாலுக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு க்ரீன் சில்லியை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீஸை நம்ம துருவி சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம்.
சில்லி ஃப்ளெக்ஸ் இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆரிகானோவும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குட்டி பவுலில் 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லம்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகாத மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோ சீஸ் பால் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோ, அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரெட் க்ரம்ஸு. இது வீட்டில் பண்ண பிரெட் க்ரம்ஸ் தான். மேக்ஸிமம் பிரெட் க்ரம்ஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இது நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண பிரெட் க்ரம்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா சீஸு. இப்போ நம்ம பொட்டேட்டோவை நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பண்ணிவிட்டு அது நடுவில் நம்ம சீஸை சேர்த்துக்கலாம். சீஸை நடுவில் வச்சுட்டு சின்ன சைஸ் பால் சைஸில் நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரெட் க்ரம்ஸில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம உருண்டை பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாமே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொட்டேட்டோ சீஸ் பால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சீஸ் நல்லா மெல்ட் ஆகி சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொட்டேட்டோ சீஸ் பாலுக்கு பார்த்தீங்கன்னா சாஸ் தொட்டு சாப்பிட்டா நமக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் நைட்டு டின்னருக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். 99 வெரைட்டி தோசை கடைக்கு தான் போனோம். இந்த கடையோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவும் பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தோசையை சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கோட டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம கவின்ட்ரீட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.